வெல்கம் டு கிரியாத் கிரியேஷன்ஸ். நம்ம வீடியோ இன்றைக்கி ஸ்லைமை பற்றி தான். ஓகேங்களா? லாக்ஸ் போட்டுட்ருக்கேன், பெட்ஸ் பற்றி போடுறேன், கிட்ஸ் ஃபன் பற்றியும் போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி பர்டிகுலராக ஸ்லைம் வித் டிஷ்யூ பேப்பர் பண்ண போகிறோம். அதுக்கு நான் என்னுடைய கிளிட்டர் ஸ்லைம் எடுத்திருக்கேன், ஆரஞ்சு கலரில் இருக்குது. அதுக்கப்புறமா ஒரு 3-4 டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கேன். சரிங்களா? நீங்கள் எந்த பேப்பர் வேணாலும் எடுத்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அந்த பேப்பர்ஸை கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அது ஸ்லைமில் போடும்போது பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்கும், ப்ளஸ் ரொம்ப க்ரன்ச்சியாகவும் இருக்கும். இது ஃபன்னாக இருக்கும் இதை நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது. பாதி டிஷ்யூ பேப்பர் கரைஞ்ச மாதிரியே ஆகிடுது இதில் நான் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது. வாங்க பார்க்கலாம் வீடியோக்குள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்லைம் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எப்போவும் சொன்ன மாதிரி தான் இது மட் ஸ்லைமு. ஸோ கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். அது நம்ம போக போக சாஃப்ட் ஆகிடும். ஸ்லைம் ஃபஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பராகிடுச்சு. ஆரஞ்சு கலர் நல்லா பிரைட்டாக இருக்குது இல்லையா? பாருங்கள் எவ்வளோ பப்ளியாக இருக்குதுன்னு பாருங்களேன். நல்லாயிருக்கு, அமுக்கிறதுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது. இப்போ நம்ம டிஷ்யூ பேப்பர் மிக்ஸ் பண்ண போகிறோம். டிஷ்யூ பேப்பர் மிக்ஸ் பண்ண உடனே இது எப்படி இருக்குது, இந்த மிக்சிங் எப்படி இருக்குதுன்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது இதோடைய அவுட்புட். ஆனால் உண்மையாகவே ரொம்ப நல்லா இருக்குது. வெயிட் பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டில் இது பார்க்கும்போது உங்களுக்கு என்ன மாதிரி தோணுதுன்றது எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோடைய அவுட்புட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு சம்டைம்ஸ் பார்க்கும்போது ஒயிட்டு ஆரஞ்சில் அங்கங்கே இருக்கும்போது திருநெல்வேலி அல்வா மாதிரியும் தெரியறது. லாஸ்ட்டாக இதை பார்க்கும்போது எனக்கு சீரியஸாகவே எப்படி தோணுச்சுன்னா, ஒரு ஃப்ளஷ் மாதிரி இருந்தது. ஒரு மீட்டுடைய ஃப்ளஷ் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது. நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ மற்றவங்க மற்ற கலர் ட்ரை பண்ணியிருக்காங்க, அதனால் அதோடைய ப்ராப்பரான ஒரு அவுட்புட் எனக்கு தெரியல. பட் நான் இது ஆரஞ்சு கலரில் ஒயிட் டிஷ்யூ பேப்பர் மிக்ஸ் பண்ண உடனே அது பாருங்கள் எப்படி இருக்குது பார்க்கும்போது. சீரியஸாக அந்த ஆரஞ்சு அல்வாவில் அங்கங்கே கேஷ்யூ நட் இருக்க மாதிரியே ஃபீல் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணுவீங்க. நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கும் விளையாடுறதுக்குமே உண்மையாகவே சூப்பராகவே இருக்குது. கொஞ்ச நேரம் விளையாடலாம், பார்க்கலாம் எப்படி இருக்குது லாஸ்ட் அவுட்புட்டுன்னு. இப்போ என்ன பண்ணுறோம், நாங்கள் கொஞ்சமாக டிஷ்யூ பேப்பரில் வாட்டரை மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணி அதில் போட்டு பார்க்கலாம், அது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்றத டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். டிஷ்யூ பேப்பரில் வாட்டர் போட்ட உடனே உங்களுக்கு தெரியும் இல்லையா, அது சாகி ஆகிடும், ப்ளஸ் ரொம்ப சாஃப்டாகவும் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அதையும் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். பிகாஸ் நம்ம ஃபஸ்ட்டு ட்ரை மிக்ஸ் பண்ணோம். இப்போ வெட் டிஷ்யூ பேப்பரும் மிக்ஸ் பண்ணி பார்க்குறோம். லைட்டாக வாட்டரோடு நம்ம டிஷ்யூ பேப்பர் போட்டதுனால அப்படியே கொஞ்சம் சாஃப்டாக ரொம்ப சில்கியாகவும் இருக்குது. விளையாடுறதுக்கு நல்லா இருக்குது உண்மையாகவே. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. என் டாட்டர் தான் இதை பண்ணிகிட்ருக்கான். அவளுக்காக நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். இனி வர வீடியோஸில் அவளே பேசுவாள், ஏற்கனவே பேசியிருக்கா கூட. பட் சில நேரம் அவளுக்கு டைம் இல்லாததுனால நான்
பேசிகிட்ருக்கேன். பட் நாங்கள் 2 பேரும் தான் சேர்ந்து பண்ணிகிட்ருக்கோம் வீடியோஸு. எனக்கும் ஸ்லைம் ரொம்ப பிடிக்கும். டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வாங்கி வச்சிட்ருக்கோம். ஓல்டு ஸ்லைம் வீடியோஸ் கூட ரெடியாக இருக்குது, போட போகிறேன். நாளைக்கு நீங்கள் எங்கள் கிட்டேருந்து எதிர்பார்க்கலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.